ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபியூச்சர்ல நீங்க அட்டெண்ட் பண்ண போற டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வே போன்ற தேர்வுகள்ல கேட்கிற கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் நீங்க அட்டெண்ட் பண்றதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். சரிங்க, இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அருண் அகாடமி சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் இமீடியட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்குங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விகளுக்கான விடைகளையும் இன்றைய உங்களுக்கான கேள்விகளையும் பார்த்திடலாங்க. நேற்றைய கேள்விகள்ல முதல் கேள்விக்கான விடை பஞ்சாப் மற்றும் ஹரியானா, இரண்டாவது கேள்விக்கு எகிப்து, மூன்றாவது கேள்விக்கு அனிதா கர்வால், நான்காவது கேள்விக்கு மே 19, 2018, ஐந்தாவது கேள்விக்கான விடை ஸ்ரேயாஸ் ஐயர். இன்றைய உங்களுக்கான முதல் கேள்வி, நாட்டின் முதல் ஸ்மார்ட் நகர கட்டுப்பாட்டு மையம் எங்கு அமைந்துள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், ஆப்ஷன் பி தமிழ்நாடு, ஆப்ஷன் சி ஹரியானா, ஆப்ஷன் டி கர்நாடகா. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, அருண் 3 என்ற நீர்மின் நிலைய திட்டத்திற்கு பிரதமர் மோடி எங்கு அடிக்கல் நாட்டினார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ சீனா, ஆப்ஷன் பி பூட்டான், ஆப்ஷன் சி நேபாளம், ஆப்ஷன் டி மியான்மர். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, அமெரிக்காவின் தலைநகர் எது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நியூயார்க், ஆப்ஷன் பி கலிபோர்னியா, ஆப்ஷன் சி மேரிலாந்து, ஆப்ஷன் டி வாஷிங்டன். உங்களுக்கான நான்காவது கேள்வி, எந்த நகரத்தில் இந்தியா மற்றும் ஜப்பான் இடையிலான 9வது எரிசக்தி பேச்சுவார்த்தை நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மும்பை, ஆப்ஷன் பி புதுடெல்லி, ஆப்ஷன் சி சென்னை, ஆப்ஷன் டி கொல்கத்தா. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, இந்திய வானூர்தி நிலையங்கள் ஆணையம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஏப்ரல் 1, 1995, ஆப்ஷன் பி ஏப்ரல் 1, 1990, ஆப்ஷன் சி ஏப்ரல் 1, 1996, ஆப்ஷன் டி ஏப்ரல் 1, 1999. சரிங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்படி தெரியலனா 11/5/2018 இருந்து 15/5/2018 வரையிலும் நாங்க அப்லோட் பண்ண வீடியோவை பாருங்க. அடுத்த வீடியோல நானே இந்த கேள்விகளுக்கான விடைகளை சொல்றேங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது இன்டர்நேஷனல் நியூஸ், அதாவது சர்வதேச நிகழ்வுகள். முதல் கேள்வி, அஞ்சல் துறையில் இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து ஜாயிண்ட் ஸ்டாம்ப்ஸ், அதாவது கூட்டு முத்திரை வெளியிட உள்ளது? இதற்கான விடை ரஷ்யாங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்திய அஞ்சல் துறை ரஷ்யாவின் அஞ்சல் துறையான மார்க்காவுடன் இணைந்து கூட்டு முத்திரை வெளியிட ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா மற்றும் ரஷ்யா இடையிலான உறவு பலப்படுகிறது. ரஷ்யாவை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள் என்னன்னா, ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோ, அதிபர் விளாடிமிர் புதின், பிரதமர் திமித்ரி மெட்வெடவ், நாணயம் ரஷ்ய ரூபிள். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது நேஷனல் நியூஸ், அதாவது தேசிய நிகழ்வுகள். தெர்மோகாலால் செய்யப்பட்ட தட்டுகளுக்கு தடை விதித்த மாநிலம் எது? இதற்கான விடை ஹிமாச்சல பிரதேசங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ஹிமாச்சல பிரதேசத்தின் முதல்வர் ஜெய்ராம் தாகூர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். மேலும் பிளாஸ்டிக் பாட்டில்களின் பயன்பாட்டை குறைக்க அரசு பள்ளிகளில் படிக்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஸ்டீல் பாட்டில்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார். இதேபோல் அறிவியல் முறையில் கழிவுகளை மேலாண்மை செய்ய 10 திடக்கழிவு மேலாண்மை நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் தாகூர் அறிவித்தார். அடுத்த கேள்வி, எவரெஸ்ட் சிகரத்தை அடைய நிமாஸ் பயணக்குழுவை கொடியசைத்து பயணத்தை துவங்கி வைத்தவர் யார்? இதற்கான விடை பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன்ங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, நிமாஸ் இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபார் மவுண்டனேரிங் அண்ட் அலைடு ஸ்போர்ட்ஸுங்க. நிமாஸ் என்பது மலையேறுபவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு அமைப்பாகுங்க. இது அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள திராங் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நிமாஸை சேர்ந்த கால் சர்பாஸ் சிங் என்பவர் தலைமையில் முதல் முறையாக 8 பேர் அடங்கிய குழு நேபாள் பக்கம் இருந்து எவரெஸ்ட் சிகரத்தை அடைய முயற்சி மேற்கொண்டுள்ளது. அடுத்த கேள்வி, மகப்பேறு காலங்களில் ஏற்படும் தாய்மார்களின் இறப்பு விகிதம் எத்தனை சதவீதமாக குறைந்துள்ளது? இதற்கான விடை 22%. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, 2013ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது தாய்மார்களின் இறப்பு விகிதம் 2016இல் குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளதாக தற்சமயம் வெளியான SRS புல்லட்டின் குறிப்பிட்டுள்ளது. 2013இல் 167ஆக இருந்த இறப்பு விகிதம் 2014 முதல் 16இல் 130ஆக குறைந்துள்ளது.
அடுத்த கேள்வி, நீர்வளங்கள், நதி அபிவிருத்தி மற்றும் கங்கா புத்துணர்வு அமைச்சகத்தின் எந்த திட்டத்திற்கு உலக வங்கி கடன் வழங்க முன்வந்துள்ளது? இதற்கான விடை அடல் புஜன் யோஜனாங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ரூபாய் 6000 கோடியை இந்த திட்டத்தை செயல்படுத்த உலக வங்கி வழங்க உள்ளது. இந்த திட்டம் 2018-19 முதல் 2022-23க்குள் 5 ஆண்டுகளில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நம்ம பார்க்க போறது எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளாதாரங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் ரெப்போ ரேட் எவ்வளவு? இதற்கான விடை 6.25%. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ரிவர்ஸ் ரெப்போ ரேட் 6%. மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் நிலவரம், அதாவது ஜிடிபி growth அவுட்லுக் 7.4%. மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி ரேட், அதாவது விளிம்பு நிலை வசதி விகிதம் 6.5%. வங்கி விகிதம் 6.5%. அடுத்த கேள்வி, இந்தியாவின் செஸ் பாலிசி, அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் பாலிசி, அதாவது சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் கொள்கையை ஆய்வு செய்ய யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? இதற்கான விடை பாபா கல்யாணிங்க. மேலும் இவரை பத்தின சில தகவல் என்னன்னா, இவர் பாரத் ஃபோர்ஜ் அமைப்பின் தலைவருங்க. இக்குழுவில் மொத்தம் 10 உறுப்பினர்கள் உள்ளனர். இக்குழுவானது தற்போது உள்ள பொருளாதார கொள்கையை ஆய்வு செய்து அதில் புதிய மாற்றங்களை மேற்கொள்வதற்கான பரிந்துரையை 3 மாதத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டுங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நம்ம பார்க்க போறது அவார்ட்ஸ், அதாவது விருதுகள். 2018ஆம் ஆண்டின் சிறந்த கிரிக்கெட் வீரர் விருதை யார் பெற உள்ளதாக போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் ஃபார் கிரிக்கெட் இன் இந்தியா அறிவித்துள்ளது? இதற்கான விடை விராட் கோலிங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இதேபோல் மகளிர் பிரிவில் ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் ஸ்மிருதி மந்தானா ஆகியோர் பெற உள்ளனருங்க. பிசிசிஐ தலைவர் வினோத் ராய்ங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நம்ம பார்க்க போறது ஸ்போர்ட்ஸ், அதாவது விளையாட்டு. FIFA கால்பந்து தரவரிசை பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இதற்கான விடை 97ஆவதுங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இதில் நடப்பு உலக சாம்பியன் ஜெர்மனி முதலிடத்திலும் 2018 உலகக்கோப்பை போட்டியை நடத்தும் ரஷ்யா 70வது இடத்திலும் உள்ளன. இதில் 5 முறை சாம்பியனான பிரேசில் 2வது இடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்த கேள்வி, 19வது ஆசிய மகளிர் வாலிபால் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான விடை வியட்நாம்ங்க. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ஜூன் 10 முதல் 17 வரை நடைபெற இருக்குங்க. 19 வயதுக்குட்பட்ட இந்திய மகளிர் வாலிபால் அணியில் விளையாடுவதற்கு PKR மகளிர் கல்லூரி, கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி எஸ் ஷாலினி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வியட்நாம் நாட்டை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள் என்னன்னா, வியட்நாம் நாட்டின் தலைநகரம் ஹானோய், நாணயம் வியட்நாமிய டாங், பிரதமர் நாஞ்சில் நாடன் சிங். சரிங்க, இதுவரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தேங்க்யூ.